வெல்கம் பேக் Tuttifrutti குக்கிங். இன்றைக்கி ஸ்வீட் கார்னை எப்படி கிறிஸ்பியாக பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு 2 ஸ்வீட் கார்ன் எடுத்துப்போம். அதை தனித்தனியாக உதிர்த்து வச்சுப்போம். நியூவர்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சாஸ் பேனில் 1 லிட்டர் தண்ணி, அதில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். அது தண்ணி சூடானது இந்த கார்னை போட்டு 2 நிமிஷம் அந்த சுடு தண்ணியில் இருந்தால் போதும். உடனே அதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த கார்ன் கொஞ்சம் ஆறுனதும் அதுக்கு தேவையான உப்பு, மைதா மாவு 1 ஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறம் 1 ஸ்பூன் க்ரஷ்டு பெப்பர் போட்டுட்டு, அதுக்கப்புறம் கடலை மாவு 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளோர் 1 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டு எல்லா கார்ன் மேலேயும் படுற மாதிரி கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கு தண்ணியெல்லாம் வேணாம், அந்த ஈரத்திலே அது மிக்ஸ் ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கும், பரவாயில்ல, நமக்கு அதுவே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அது நல்லா சூடானதும் இந்த கார்னை எடுத்து போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் செவந்ததும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். திருப்பியும் இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு 7 நிமிஷம் கிட்ட ஆகும் இது ஒரு வாட்டியும் போட்டு எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இதில் கொஞ்சம் மசாலாலாம் நம்ம சேர்ப்போம். பொரிச்சதுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதை மறக்காமல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. ரொம்ப பசங்களெல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம எல்லா கார்னையும் இதே மாதிரி பொரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிட்டு, நமக்கு 2 கார்னுக்கு இவ்வளோ கார்ன் கிடச்சிது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த மசாலா பொடியெல்லாம் போட்டுடலாம். ரெட்சில்லி பவுடர் 1 ஸ்பூன், ஜீரா பவுடர் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், அப்புறம் ஃப்ரெஷ் கொத்தமல்லி போடணும். என்கிட்ட ஃப்ரெஷ் கொத்தமல்லி இல்லை, அதை காஞ்சு ட்ரை பண்ணி வச்சுருந்தது இருந்துச்சு, அதை போட்டிருக்கேன். 1/2 லெமன் ஜூஸ் போட்டுக்கணும். ஒரு ஆனியனை கட் பண்ணி பாதியை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு, பேலன்ஸ் இருக்கிற ஆனியனையும் இதுக்கு மேலே டெக்கரேட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் அதையும் இதில் லேசாக தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு சில்லி கிறிஸ்பி கார்ன் சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் இதை மறக்காமல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.